வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜேபி வுட் ஒர்க்ஸ், ஹொசூரில் இருக்கிற ஜேபி வுட் ஒர்க்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். பிரதர் வந்து கொரோனா காலத்தில் பிரதரை சேஞ்ச் பண்ணியிருக்கு. அதாவது கொரோனா காலம் வந்து பிரதரோட லைஃப்பை சேஞ்ச் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிரதர் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி ஒர்க் தான், டோரில் வந்து ஆர்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவர் ஏன் இந்த ஃபீல்டுக்கு வந்தார், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தார், ஒரு நாளைக்கு அவர் 2000லேருந்து 3000 வரைக்கும் சம்பாதிக்கிறதா அவர் சொல்கிறாரு. ஸோ அவர் ஒர்க் பண்ண இடத்துல எப்படி சம்பாதிச்சாருன்னு எனக்கு தெரியல. ஸோ அவருக்கு நம்ம அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், கொரோனா காலம் அவருடைய லைஃப் எப்படி சேஞ்ச் பண்ணிச்சு, இப்போ அவர் எப்படி லைஃப்பில் ஹாப்பியாக இருக்காரா, இந்த ஷாப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக தான் இந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வுட் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் டீட்டெயிலாக அவர்கிட்ட கேட்க போகிறோம், என்ன மாதிரி ஒர்க்கெல்லாம் அவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க போகிறோம். பர் டே 2000லேருந்து 3000 வரைக்கும் அவர் வந்து ஏர்ன் பண்ணுறாரு. அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அவர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஒரு 8 lakhs மதிப்புள்ள ஒரு மிஷின். ஸோ அந்த மிஷினை பற்றி நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க பிரதர் விக்டர் அவர்கிட்ட வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் தான் அவர். ஸோ அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரதர் வணக்கம். பிரதர் வணக்கம். புதுசாக ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள் பிரதர், எப்படி நீங்கள் இந்த ஷாப்பு ஓப்பன் பண்ணீங்க, எப்படி இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ப்ரோ? ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா கார் டீலர்ஷிப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு 6.5 years ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சென்டிவோ இல்லை ஏதோ சேலரியோ எதுவும் போடலை. மந்த்லி பார்த்தீங்கன்னா 2000 தான் போட்டாங்க. அதனால் அந்த வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதனால் அந்த வேலையை நான் ரிசைன் பண்ணிட்டு சிஎன்சி மிஷின் பார்த்தீங்கன்னா அண்ணா ஆல்ரெடி பொள்ளாச்சியில் வச்சுருக்காரு, 10 வருஷமாக வச்சுருக்காரு. அதனால் ரிசைன் பண்ணிட்டு நான் சொந்த ஊரான பொள்ளாச்சிக்கே போயிட்டு அங்கே ஒரு 6 மாதம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் ஹொசூரில் ஜனவரி 1 ஆரம்பித்த கடை ஆரம்பிச்சது நல்லா போயிட்டு. ஓகே பிரதர், இந்த மிஷினை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. இந்த மிஷின் என்ன மிஷின் இது? ஸோ என்ன மாதிரி ஒரு ஜாப்லாம், என்ன மாதிரி ஒர்க்கெலாம் இதில் பண்ணலாம், அந்த மிஷினை பற்றி ஃபஸ்ட் சொல்லுங்கள் ப்ரோ. இது வந்து பார்த்திங்கன்னா சிஎன்சி மிஷின். இதெல்லாம் கம்ப்யூட்டரைஸ் தான் டோட்டலாக. நம்ம டிசைன் ரெடி பண்ணுறது எல்லாமே டிசைன் சிஸ்டமில் ரெடி பண்ணிட்டு ரன் பண்ணோம்னா அது பாட்டு ஓடிட்டுருக்கோம். இது ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்விங் ஒர்க் பண்ணலாம், இந்த 2D ஜல்லி கட்டுமாங்க அந்த 2D கட் பண்ணலாம், இந்த MDF, WPC, ப்ளைவுட் அந்த மாதிரி இதெல்லாம் கட் பண்ணுற ஒர்க் பண்ணலாம். அப்புறம் அந்த வீட்டில் வந்து கார்விங் ஒர்க் பண்ணலாம், எல்லா ஒர்க்கும் பண்ணலாம். ஓகே ப்ரோ, இப்போ என்ன மாதிரி ஒர்க்கெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மிஷினில் எப்படி நம்ம ஒரு ஜாபை அப்லோட் பண்ணுறது, எப்படி அந்த ப்ராசஸ் பண்ணுது, ஸோ உங்களுக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது இந்த ஒர்க்கில் அப்படின்றத பற்றியும் சொல்லுங்கள் ப்ரோ. இப்போ நம்ம என்ன மாதிரி ஒர்க்கெலாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்க, இப்போ என்ன ஒர்க்கு நீங்கள் இப்போ ஆல்ரெடி பண்ணி ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருப்பீங்களோ, இன்னும் டெலிவரி கொடுக்காம அது நம்ம பார்த்துக்கலாம் ப்ரோ. இது வந்து பார்த்திங்கன்னா MDF போர்டு. இது வந்து ப்ளைன் போர்டாக கொடுப்பாங்க. இதில் நம்ம என்ன டிசைன் சொல்கிறாங்களோ நம்ம அந்த மாதிரி 2D கட் பண்ணலாம். இது கார்விங் கிடையாது, 2D ஒர்க்கு. இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு கட் பண்ணியிருக்கோம். இதில் என்ன டிசைன் வேணும் நம்ம பண்ணிக்கலாம். கஸ்டமர் என்ன டிசைன் சொல்கிறாங்களோ அதுக்கு அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா கார்விங் தான், நேம் போர்டு மாதிரி பண்ணியிருக்கோம் கஸ்டமர் கேட்டதுனால. ஸோ இந்த மாதிரி நேம் போர்டு எல்லாமே நேம் போர்டு எல்லாமே வுட்டில் மட்டும்தான் பண்ண முடியுமா, இல்லை வேறு என்னென்ன மெட்டீரியல் நம்ம இந்த மாதிரி டிசைன் இந்த ஒர்க் பண்ணலாம்? கார்விங் ஒர்க் வுட்டில் மட்டும் தான் பண்ண முடியும். ஓகே. அந்த மாதிரி 2D ஒர்க் பார்த்தீங்கன்னா WPCன்னு ஒரு பிளாஸ்டிக் போர்டு இருக்குது, அந்த போர்ட்லேயே அந்த மாதிரி கட் பண்ணலாம். ஓகே. அதுக்கு ப்ளைவுட், MDF அதெல்லாம் மெட்டல் இந்த இந்த இதில் பண்ண முடியாது, மிஷினில் பண்ண முடியாது. ஓகே. இதில் ஒன்லி வுட் ஒர்க் மட்டும் பண்ணலாம். ஓகே ஓகே. ஸோ இதெல்லாமே நேம் போர்ட்ஸ்? இதெல்லாம் நேம் போர்ட்ஸ் பண்ணிடுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் டோரு. ஓகே. பூஜை ரூம் டோரும் பண்ணலாம். ஓகே. இந்த டோர் பண்ணணுன்னா எவ்வளோ பே பண்ண வேண்டியிருக்கும் ப்ரோ? டிசைன் டோர்னா ஒரு 3000 வரும் உங்களுக்கு.
3000. இந்த டிசைன் ஃபுல்லாக இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும்னா 3000 ஆகும். 3000. ஓகே ஓகே. இது மெயின் டோர், வீட்டோட மெயின் டோர். ஓகே. இது நம்ம கார்விங் பண்ணியிருக்கோம். இதோ டிசைன்ஸ் நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 500 டிசைன்ஸ் இருக்குது நம்மகிட்ட. கஸ்டமர் அது மாதிரி போட்டுக்கலாம். ஸோ கஸ்டமர் எது மாதிரி கேட்குறாங்களோ அது மாதிரி டிசைன் அது மாதிரி பண்ணிக்கலாம், ப்ராப்ளம். ஓகே ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் சைடில் வர பில்லர். பூஜை ரூம் 2 சைடு வர பில்லர். இது நியூ டிசைன் தான். இந்த இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இது பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இது பண்ணதில்லை. இது வந்து மெயின் டோர். இது மெயின் டோர். மெயின் டோர்லேயே டபுள் டோர் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் ஃபுல் பேனல் இந்த மாதிரி ஒரே இதாக பண்ணுவாங்க. இவங்க டபுள் டோர் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு கோல்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது மெயின் டோர் தான். ஓகே. இந்த மாதிரி டிசைன் நிறைய இருக்குது. நம்ம என்ன செலக்ட் பண்ணுறோம் நம்ம பார்க்கலாம். ஓகே ப்ரோ, இப்போ அந்த டிசைன் நீங்கள் சொன்னீங்களா, ஒரு நம்ம பார்த்தோம். ஸோ ஒரு டிசைன் இப்போ பிரதர் வந்து காட்ட போகிறாரு. இது மாதிரி டிசைன் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மெஷினில் வந்து எது மாதிரி ரன் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பூஜை ரூம் டோர் தான். குத்து விளக்கு ரெடி பண்ணியிருக்கோம் டிசைனு. சிஸ்டம் ஆல்ரெடி இப்போ ரெடி பண்ணி மிஷினில் போட்டிருக்கேன். பாதி ஓடி இருக்கு. நீங்கள் ரன் பண்ணுறதுனா பாருங்கள். பிரதர் வந்து கொரோனா காலத்தில் அவர் போயிட்டு அவங்களுடைய அண்ணாக்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு ஒசூரில் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஒரு 4-5 மாதம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. ஸ்ட்ரகிள் பண்ணி இப்போது ஓரளவுக்கு ஓகேவாக போயிட்டுருக்கு, நல்லாவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிரதருக்கு வந்து ஆல் தி பெஸ்ட் சொல்லலாம். பிரதர் மனசு விடாதீங்க. நல்ல கரெக்டான ஒரு லைஃப், ஒரு ஃபீல்டு, உங்கள் கையை உங்கள் காலை நம்பி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் லைஃப்பில் பெரிய ஆளாக வருவீங்கன்னு நான் ஆசைப்பட்றேன், நான் நம்புகிறேன் ப்ரோ. என்றைக்குமே உழைச்சவன், அதாவது தன்னம்பிக்கையோடு உழைச்சவன் என்றைக்குமே தோக்க மாட்டான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க ப்ரோ. ஸோ இந்த மாதிரி ஒர்க்கில் ஏதாவது டவுட் இருந்தால், இல்லை ஒர்க்கில் ஒசூர் பக்கத்தில் இருக்கீங்கன்னா, இல்லை பிரதர்கிட்ட இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் டிஸ்கிரிப்ஷனில் பிரதரோட கடையோட அட்ரெஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்கள் பிரதர் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக வந்து இங்கே அவர் வந்து பார்க்கலாம். புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ஸ்ட்ரகிளோடு ஸ்டார்ட் பண்ணி இப்போ வெறித்தனமாக வேலை செஞ்சுட்ருக்காரு. எந்த அளவுக்கு வெறித்தனமாக வேலை செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், காலையில் 5 மணி வரைக்கும், அதாவது நேற்று இன்றைக்கி காலையில் 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாள் காலையில் 5 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏன்னா எப்படியாவது ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு மன உறுதியோட வேலை செஞ்சுட்ருக்காரு. பிரதர், நீங்கள் வேலை செய்கிறது வேஸ்ட்டாக போகாது, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க ப்ரோ. நீங்கள் பிரதருக்கு ஏதாவது ஒர்க் இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒர்க்கில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் பிரதரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கொடுத்ததுக்காக ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. நீங்கள் பெரிய வேலை வரணும்னு நான் உங்கள் வாழ்த்து ப்ரோ. தேங்க்யூ ப்ரோ. வியூவர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. எதாவது டவுட்னா கால் பண்ணுங்கள்.